அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 1 ஏக்கரா 40 சென்ட் தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் லேண்டு சம்மந்தமாக நம்ம சொல்கிற தகவல் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த லேண்டை பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. சைட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ் கம்பெனிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகுங்க. சைட் போடுற மாதிரி இருந்தாலும் குயிக்காக சேல்ஸ் ஆகக்கூடிய ஏரியா, கம்பெனி போட்டாலும் டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் தான் லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு பாலக்காடு போகிற மெயின் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க லேண்டு. இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், பாருங்கள். இந்த லேண்டு இல்லாமல் வேறு தென்னந்தோப்பு, எம்டி லேண்டு எது தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அவைலபிளாக தான் இருக்குது லேண்டுங்க. உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் குயிக்காக சேல் பண்ணி கொடுப்போம். லோ பட்ஜெட்டில் லேண்டுங்க நிறைய இருக்குங்க. லேண்டு தேவைப்படுறவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். சென்ட்டு கணக்குலேயும் 25 சென்ட் 50 சென்ட்டாக லேண்டு இருக்குதுங்க. லேண்டு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.